அக்கறை அதீதமாகும்போது பாரம் ஒன்றும் பெரிதில்லை அன்பில். முதுமையிலும் தொடரும் காதல் நோயை விரட்டும் அரும் மருந்து. தென்னங்கீற்றும் தென்றல் காற்றும் தீண்டும் சுகத்தை தருகிறது இந்த கிராமத்து தாஜ்மஹால். உங்கள் தேவையற்ற பிடிவாதங்களை விட்டு பாருங்கள். உங்களை சுற்றி எத்தனை பிடித்தவர்கள் இருக்கிறார்கள் என்று தெரியும். அவரவர் கற்பனைக்கேற்ப மற்றவரின் குணங்கள் தீர்மானிக்கப்படுகிறது. ஏமாற்றம் என்ற வார்த்தையை மாற்ற ஏற்றம் என்ற வார்த்தையை நீ எட்டி பிடிக்கணும். தனிமை சிலரது நினைவுகளை அதிகரித்து கண்களை நிறைய வைத்து விடுகிறது கண்ணீரால். விதைத்தது அன்பென்றாலும் விளைவது கண்ணீர் மட்டுமே அநேக இடங்களில். இடியுடன் வானம் செல்லமாய் சண்டை போட கார்மேகம் எனக்குள் வந்து காதல் மலையில் நனைய வைத்தாய். தோற்றுக்கொண்டே இருங்கள் அன்பின் முன். தன் காதலனை தந்தைக்கு நிகராக மதிக்கும் பெண்ணும் தன் காதலியை தாயைப்போல் நேசிக்கும் ஆணும் நிச்சயமாய் ஈர்ப்பினால் காதலிக்க துவங்கி இருக்க மாட்டார்கள். உறவுகளின் தேவையும் அன்பின் அவசியமும் உடல் சுகமில்லாத போதே உணர்கிறோம். வார்த்தையில் இல்லை, வாழ்வதில்தான் இருக்கிறது காதல். விடைபெறும் ஒவ்வொருவரும் அளவுக்கதிகமான வலிகளையும் ஆறுதலுக்காக நினைவுகளையும் கொடுத்து செல்கிறார்கள். புன்னகைக்கும் உன் முகம் பார்த்தால் போதுமென எனக்கு பிடித்ததை இழக்கவும் துணிகிறேன். எனக்கு பிடிக்காததை விருப்பமாகவும் ஏற்கிறேன். எல்லாம் செய்கிறேன் உனக்காக. கருப்போ வெள்ளையோ ராஜாக்களுக்கு எப்பவும் ராணியின் துணை வேணும். இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு கவிதை தொகுப்புகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.